ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை எனக்கே சகா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பால்வல் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது வந்து என்னுடைய காட்டில் இருக்கக்கூடிய பால்வல் தான். அதனா பால்வல் உள்ள ஓரிங் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அநேகமாக பால்வல் வந்து க்ளோசிங்கில் தான் இருக்குது. க்ளோசிங்கில் இருந்தாலும் தண்ணி வந்துட்டுருக்கு, ஓப்பன் பண்ணாலும் தண்ணி வந்துட்டுருக்குது. பால் வந்து க்ளோஸ் ஆக மாட்டேங்குது. அது என்ன பிரச்சனை அப்படின்றத வந்து ஒரு டிப்ஸ் மாதிரி உங்களுக்கு சொல்லலாம். அது எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பால்வலையை நம்மளால் வந்து சரி பண்ண முடியும். ஒரு சிலர் வந்து பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இது எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த போல்ட்டை கழட்டணும். இது வந்து 10 சைஸு. டைட்டாக இருக்குது, சாரி 11. இது ஒரு வாசரை ஓரிங்க, இதில் கூட எதுவுமே வந்து மிஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இது வந்து ஹேண்டில். இது வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியில் கொடுக்குறது தான். அது பார்த்திங்கன்னா பாருங்கள், ஸ்டீல் இருக்கும் உள்ளார. ஹேண்டில் நல்லா வெயிட்டாக இருக்கும். இந்த மாதிரி கேட்டில் எடுக்கும்போது அது மாதிரி பார்த்து வாங்கினா கொஞ்சம் லைஃப் கொடுக்கும் பால்வல் வந்து. அந்த மூடியில் வந்து ஒரு ஓரிங் இருக்கும். அதெல்லாம் பார்க்காம மிஸ் பண்ணாமல் கற்றுக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஓரிங் தான் உடஞ்சிருக்கேன். இந்த மாதிரி ஒயிட் கலரில் ஓரிங் வந்து ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்குது. ஆல்ரெடி எல்லாம் உடஞ்சிச்சு போல இருக்குது. ரப்பர் ஓரிங் ஒன்று. இதுதான் பால்வால். இதுதான் வந்து நம்மளுக்கு ஆன் ஆஃப் எல்லாமே பண்ணுறது எல்லாமே. இது வந்து ஹேண்டில் உட்கார லாக்கு. இந்த பள்ளம் வந்து ஸோ அந்த கேட்டில் வந்து நம்மளால் ஈஸியாக இனிமேல் பண்ண முடியாது, கஷ்டம். ஏன்னா இந்த ஒயிட் கலர் ஓரிங் வந்து சீக்கிரமாக மக்கிரும். பாருங்க, நல்லா விரிசல் விட்டுருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இது உடஞ்சிச்சின்னா இது வந்து நம்மளுக்கு வெளியில் கடையிலையும் கிடைக்காது. இது கூட ஓகே போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பால்வலையுமே மாற்ற வேண்டியது தான். இதுக்கு இனிமேல் வேலை நல்லா அவ்வளோதான். கட் பண்ணுறோம். இப்போ இந்த ஓரிங்கை போட்டு இன்னும் வைப்போம். இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. இனிமேல் பால்வலை மாற்றி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இந்த மாதிரினாக்கா வந்து இந்த மாதிரி ரவுண்டு ஓரிங்க இந்த மாதிரி கூட ஏதாவது ஒன்று போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். இந்த ஒயிட் கலருங்கிறது வந்து கொஞ்சம் சீக்கிரம் வைக்கிறோம். இதில் தான் வந்து நிறைய இடத்துல ஃபால்ட் ஆகிறதே காரணம் மேக்ஸிமம். அடுத்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் ப்ராப்ளம் வரும், அவ்வளோதான். ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கனாக்கா இதில் ஒரு காடி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அந்த லப்பரில். இந்த காடியில் வந்து இந்த ஓரிங் வந்து இப்படி செட் ஆகணும். இப்படி வந்து உட்காரணும். இதில் உட்காரும்போது இந்த பால்வல் வந்து கரெக்டாக இதில் ஃபிட் ஆகணும், தெரியுதுங்களா? இப்படி வரும். இந்த ஓரிங் வந்து இந்த ரவுண்ட் ஃபுல்லாக இருக்கணும். முக்கால்வாசியுமே போயிடுச்சு. மேலே கூட காணும், மேலேயும் இல்லை. இதுதான் இருக்கே, எல்லாம் தண்ணியோட கலந்து போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பைப்பில் இருக்குது. சரி, இதுவுமே ஒன்றும் பண்ண முடியாது. பால்வல் தான் மாற்றி ஆகணும்.
இது வந்து ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டைப்பு ஒரு மாடியாக கொடுத்துருப்பாங்க. இந்த கம்பெனி கேட்டவரெலாம் இந்த மாதிரி செட்டாக கொடுத்துருக்காங்க. வந்து ஃபுல்லாக த்ரெட்டரில் கொடுத்துருக்காங்க. எல்லாம் மர டைப்பு. அதுக்கேற்ற மாதிரி கழட்டி போட்டுக்கணும். தண்ணி வரல, டைட்டு தான். இருந்தாலும் லைட்டாக வச்சுக்கணும். அப்புறம் டைட்டு, ஃபுல் டைட்டு. ஓகே, வால்வு வந்து ஆனில் இருக்கா ஆஃப் இருக்கணும் பார்த்துக்கலாம். அதுக்கு என்ன செய்யணும்னா அந்த ஓசை விட்டு சுற்றி பார்க்குறேன். இதோட ஸ்டாப் ஆகிடுச்சு. அப்போது க்ளோஸில் இருக்குது. ஓப்பன் இருந்தால் ஃப்ரீயாக உள்ளார போகும். அவ்வளோதான். அதே போல் இந்த லாக்கு பார்த்துக்கிங்க. செக் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். இதை பார்த்தாச்சு. இது வந்து பால்வால்வு போயிடுச்சு, ஓரிங் போயிடுச்சு. இனிமேல் பால்வால்வு தான் மாற்றணும், வேறு வழி இல்லை. எதாவது குறுக்கு எதாவது அடைச்சிட்டு இருந்தாக்கா அந்த மாதிரி இடத்த கிளியர் பண்ணிடலாம். ஓரிங் போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, மாற்றி தான் ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வேலை. பால்வால்வு நாமளே மாற்றிக்கலாம், சரி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு நிறையா கிடைக்கும். இந்த மாதிரி டிப்ஸும் நிறையா கிடைக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.